வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். ஞானக்களஞ்சியம் தொகுப்பு 2 கடமை என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். இன்று உலகில் ஆறறிவில் உயர்வில் வாழ்ந்து இன்பம் துன்பம் காணும் ஒரு மனிதனுக்கு சென்று விட்ட நாட்களிலே வாழ்ந்த முன்னோர் செயல் விளைவும் ஜகம் முழுவதும் இன்று வாழ்வோர் அன்றன்று எண்ணம் சொல் செயல்கள் மூலம் ஆற்றுகின்ற செய்கைகளில் விளைவுக்கேற்ப என்றென்றும் பயணிக்கும் தன்மை கண்டால் எண்ணத்தில் கடமை என்ற ஒளி உண்டாகும். வாழ்க வளமுடன். இன்று உலகில் ஆறறிவைக் கொண்டு உயர் வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் இன்பம் துன்பம் இவைகளை அனுபவித்து அந்த மனிதன் சென்றுவிட்ட நாட்களிலே வாழ்ந்த முன்னோர்கள் செயல் விளைவும் ஜகம் முழுவதும் இன்று வாழ்வோர்க்கு அந்த அனுபவங்கள் எண்ணம் சொல் செயல் மூலம் ஆற்றுகின்ற செய்கைகளில் விளைவாய் சேர்ந்து என்றென்றும் பயனளிக்கும் தன்மை கண்டால் எண்ணத்தில் கடமை ஒளி உண்டாகும். முன்னோர்கள் செய்த எண்ணம் சொல் செயல் மூலமாக உயர் வாழ்வை அனுபவித்த அந்த அனுபவங்கள் இன்று ஆறறிவை கொண்டு நாம் அடைந்திருக்கக்கூடிய இன்ப துன்பம் கடந்து அமைதி பேரின்பம் என்பதாக நம்மை மாற்றும் அந்த 6வது அறிவை விழிப்பு நிலையிலே இருந்து முன்னோர்களுடைய அனுபவத்தை தாண்டி நாம் சென்று அந்த ஒழுக்க நெறியில் எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் நிறைவு பெற்ற வாழ்க்கையாக அந்த செய்கைகளை அந்த விளைவுகளை என்றென்றும் நம் வாழ்வில் தன்மையாக மாற்றிக்கொண்டு எண்ணத்தில் அந்த கடமை ஒளியை ஏற்றி வைத்தால் எப்போதும் நமக்கு சிறப்புதான். கடமை என்று பார்க்கும்போது முன்னோர்கள் இருந்த அந்த அனுபவத்தை எண்ணம் சொல் செயலால் அவர்கள் ஆற்றிய அந்த கடமையை நினைவு கூர்ந்து நம்ம 6வது அறிவை பயன்படுத்தும் போது நாம் இந்த கடமை என்ற அந்த ஒளியை நாம் பெற்று நாமும் வரும் சந்ததிகளுக்கு அந்த அறிவை அனுபவமாக தந்து செல்லலாம் என்பதாக இந்த கடமை மலரும். இந்த கடமை ஒளி பொருந்தியதாக பிற்காலத்துக்கு உதவும் என்பதாக குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செய்யப்படுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.